இப்போ என்ன பிரிக்க போகிறோன்னா புது ஃபோன் ஒன்று. என்ன ஃபோன்னா ரெட்மி 9 Pro Max. கொஞ்சம் வச்சுருக்கணும். Note 9 Pro Max 720G Snapdragon 64 MP megapixel camera, full HD, 32 fast charger, 6GB 128. எவ்வளோண்ணா விலை? எவ்வளவு? 17,499. ஓகே. ஓகே, இப்போ 21,000 போட்டிருக்கான். பில்லு டேக்ஸ் போட்டிருப்பான்லே. 2,000 டேக்ஸ் போட்டு. இல்லை, அந்த பேப்பர் தான் வரும். பார்த்துக்கிறேன். இதில் அந்த இது இருக்கும், பின் இருக்கும். 4 கேமரா, சார்ஜர் கொடுத்துருக்காங்க. என்ன டைப்பு? சி டைப் சார்ஜர் போல இருக்கு. சி டைப் சார்ஜரு. செம பெருசாக இருக்கு. ஃபாஸ்ட் சார்ஜர் போல இருக்கு. ஓகே, நான் ஃபோன் ஆன் பண்ணுவேன். ரெட்மி அப்டேட்லாம் கேட்கும். அப்டேட் கொடுத்து விட்ருங்க. சரி, ஓகே. நன்றி மக்களே. இதுக்கப்புறம் நாங்கள் மற்ற ப்ராசஸ்லாம் பார்த்துக்கலாம்.